ஒரு கட்டை பீஸ் எடுத்துக்கிறேன் சின்னதாக. அப்புறம் ஒரு பஸ்ஸர், HW பேட்ரி, ஒரு துணி காய வைக்கிற கிளிப்பு, பேட்ரிக்கு போடுற டாப்பு, சுவிட்சு ஒன்று, அப்புறம் 2 ஸ்க்ரூ சின்னதாக எடுத்துக்கங்க. வாங்க செய்யலாம். ஃபஸ்ட்டு 2 ஸ்க்ரூ எடுத்துக்கங்க. 2 ஸ்க்ரூ இந்த கிளிப்பில் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். அந்த கிளிப்பை கழட்டிடுங்க. கழட்டிட்டு இந்த ஸ்க்ரூவை இங்கே முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணணும். அதுக்கு அங்கே ஹோல்ஸ் போடணும். ஹோல்ஸ் போட சிஸ்ஸர் யூஸ் பண்ணுறேன் நான். நீங்கள் கம்பி சுட வச்சு போட்டுக்கோங்க, இல்லை சிஸ்ஸர்லேயே கூட போடலாம். சிஸ்ஸரில் போட்டால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கம்பி சுட வச்சு போட்டால் ஈஸியாக போட்டுடலாம். செய்கிற டேபிள் இதுக்கு முன்னாடி ஒயிட்டாக இருந்துச்சு, இப்போ பிளாக் மாற்றிருக்கேன். ஒயிட் நல்லா தெரியுதா, பிளாக் நல்லா தெரியுதான்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்போ தான் என்னால் மாற்ற முடியும். ரெண்டு சைடும் கிளிப்பில் ஹோல்ஸ் போட்டாச்சு. இப்போ ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்ணலாம். கரெக்டாக 2 ஹோல்ஸும் நேராக போடுங்க, ஒரே மாதிரி 2த்துலேயும். டெஸ்டர் யூஸ் பண்ணி ஸ்க்ரூ நல்லா டைட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் கிளிக் பண்ணிங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும், மறக்காமல் பாருங்கள். ரெண்டுத்துலேயும் ஸ்க்ரூ போட்டாச்சு. இப்போ கிளிப்பு இருந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அந்த கிளாம்ப் ஏற்றி திருப்பி இருந்த மாதிரியே போட்டுருங்க. அதில் வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. 2 பக்கமும் ஸ்க்ரூ போட்ட பிறகு கிளிப்பு கரெக்டாக ஒர்க் ஆகுதா பாருங்கள். கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த சின்ன கட்டை, அப்புறம் பஸ்ஸர், கிளிப்பு, HW பேட்டரி எல்லாம் ஒன்றா ஒட்ட போகிறோம். க்ளூகன் யூஸ் பண்ணியே ஒட்டுங்க. நான் ஒட்டுற மெத்தட்லேயே ஒட்டுங்க, அப்போ தான் இடம் பார்த்தோம் கரெக்டாக. க்ளூ கொஞ்சம் நிறைய யூஸ் பண்ணி ஒட்டுங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக ஒட்டும். பக்கத்துலேயே பஸ்ஸர் ஒட்டிக்கலாம். ஒட்டும்போது அதில் வச்சுட்டு லைட்டாக மூவ்மெண்ட் கொடுங்க, அப்போ தான் அந்த க்ளூ நல்லா ஒட்டுது. நான் செக் பண்ணி பார்த்தேன். அப்படியே அழுத்தி விட்டால் ஒழுங்காக ஒட்ட மாட்டுது. கிளிப் ஒட்டும்போது நல்லா அழுத்தி நிறைய க்ளூ போட்டு ஒட்டுங்க. கிளிப்பு அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒட்டியாச்சு. ஒட்டுன பிறகு அதை அப்படியே விட்டுருங்க. அப்புறம் எடுத்து பாருங்கள் ஸ்ட்ராங்காக நல்லா ஒட்டியிருக்கான்னு. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோ இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அடுத்து சுவிட்சு ஒட்டிக்கலாம். சுவிட்சு ஒட்டும் க்ளூ கன்னை யூஸ் பண்ணுங்கள். க்ளூ இல்லைன்னா ஃபெவிக்விக் கூட யூஸ் பண்ணலாம். நான் க்ளூவை யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து லைன் கொடுக்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக கொடுத்துடலாம். எப்படி கொடுக்குறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பேட்டரியில் அந்த கேப் போட்டுக்குங்க. கேப் வாங்கும்போது செக் பண்ணி வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கின கேப் கொஞ்சம் டேமேஜாக இருந்துச்சு, அப்புறம் நான் ரெடி பண்ணேன். கேப்பில் இருக்கிற பிளாக் கலர் எடுத்துகிட்டு போய் சுவிட்சில் கொடுத்துருலாம், நெகட்டிவ். நான் கையிலே தான் முறிக்கிறேன். நீங்கள் வேணால் சால்ட்ரிங் பண்ணுறது தான் பண்ணிக்கங்க. நான் சால்ட்ரிங்லாம் பண்ணலை. அடுத்து பஸ்ஸரில் இருக்கிற ரெட் ஒயரை கிளிப்பில் கீழே இல்லை மேலே எங்கன்னா கனெக்ட் பண்ணுங்கள், உங்கள் இஷ்டம். அது பாசிட்டிவ் கிளிப்பில் கனெக்ட் பண்ணுங்கள். கிளிப்பில் முறுக்கிட்டு டேப் அடிக்கிறது இருந்தால் அடிச்சுக்கங்க, உங்கள் இஷ்டம். நான் அடிக்கலை, அதுவே ஸ்ட்ராங்காக நிற்கிது. அப்புறம் பஸ்ஸரில் இருக்கிற பிளாக் ஒயரை சுவிட்சு கனெக்ட் பண்ணிவிடுங்க. பஸ்ஸரில் இருக்கிற பிளாக் ஒயரும் பேட்டரியில் இருக்கிற பிளாக் ஒயரும் சுவிட்சுக்கு வந்துடணும். அப்புறம் 2 ரெட் ஒயரும் கிளிப்புக்கு போயிடணும், 2 பாசிட்டிவும். பேட்ரி டேப்பில் இருக்கிற ஒயர் பத்தலை, அதனால் எக்ஸ்ட்ரா ஒயர் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
நீங்களும் பண்ணிக்கங்க. பத்துச்சுன்னா பண்ண தேவையில்லை. எல்லா ஜாயிண்ட்டுக்கும் டேப் அடிக்கிறது இருந்தால் அடிச்சிங்க, உங்கள் விருப்பம் தான். நான் டேப்லாம் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஏன்னா எந்த விதமான ஷாக்கும் வராது. இதில் தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற கிளிப்பில் ஸ்க்ரூவில் ஜாயின் பண்ணிவிடுங்க. அதை ஜாயின் பண்ணும்போது நல்லா ஜாயின் பண்ணுங்கள். டைட்டாக லூஸாக ஜாயின் பண்ணால் வந்துடும், இல்லை டேப் அடிச்சுக்கங்க. அவ்வளோதான், நம்ம கனெக்ஷன் முடிஞ்சிச்சு. ஸ்லோவாக காட்டுறேன், பார்த்துக்குங்க. இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக ஒர்க் ஆகுது கிளிப்பு. சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். இந்த ஸ்க்ரூ ஜாயிண்ட் ஆகும்போது சவுண்டு வரும், கரெக்டாக பாருங்கள். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் ஆகிடும். இப்போ இதுக்கு நடுவில் ஒரு சின்னதாக பிளாஸ்டிக் பீஸ் வைக்க போகிறோம். இது வாட்டர் பாட்டிலேருந்து தான் கட் பண்ணேன். சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ணி அங்கே கரெக்டாக வச்சு பாருங்கள், கரெக்டாக சைஸ் அளவு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ சுவிட்சை ஆன் பண்ணிடலாம். செக் பண்ணி பாருங்கள். அந்த பீஸ் எடுத்தது சவுண்டு வரும். திருப்பி வச்சா சவுண்ட் நின்றோம். திருப்பி எடுத்தால் திருப்பியும் சவுண்டு வரும். கரெக்டாக ஒர்க் ஆகுது நம்ம மிஷின். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பிளாஸ்டிக் வாட்டர் கேன் பீஸில் ஹோல்ஸ் போட்டு அந்த நூல் கட்டிங்க. அப்போ தான் நம்ம வந்து டோரில் கட்டி யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். வீடியோ லாஸ்ட்டில் பாருங்கள் எப்படி அதை கட்டி யூஸ் பண்ணுறோன்னு. இது மாதிரி நல்லா மொத்தான கயிறாக எடுத்து கட்டுங்க. நூலில் கட்டாதீங்க, திக்கான த்ரெட்டில் கட்டுங்க. பாருங்கள் கரெக்டாக ஒர்க் ஆகுது. அது இஷ்டதும் சவுண்டு வருது பாருங்கள். கரெக்டாக ஒர்க் ஆகுது நம்ம செஞ்சது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 2 ஸ்க்ரூ நேராக வச்சு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அதுதான் இதில் முக்கியமான விஷயம். நேராக 2 டச் ஆகணும், அப்போ தான் ஒர்க் பண்ணணும். கனெக்ஷனில் ஒரு வாட்டி பார்த்துங்க, நல்லா பாஸ் பண்ணி பாருங்கள். ஈஸி தான் ரொம்ப கனெக்ஷன்லாம். இல்லை ஒட்டும் போது நான் ஒட்டியிருக்க மாதிரி க்ளூ அப்ளை பண்ணியே ஒட்டுங்க. நூல் அந்த லாக்கில் கட்டிடுங்க நல்லா. இது செகண்ட் மெத்தடு. அதுமாரி லாக் இல்லாத வீட்டில் இது மாதிரி கட்டிங்க. நூல் வந்து அந்த வாசக்கால நல்லா ஒட்டிடுங்க.